என்னோட கனவு மெய்ப்பட ஆரம்பிச்சிருக்கிற நேரம் இதுதான் நினைக்கிறேங்க. நான் நாளைக்கு நாளிதழில் நம்மளை பற்றி நம்ம கனவு மெய்ப்பட வேண்டும் பற்றின செய்தி வெளிவரப்போகுது. என்னோட சிறு முயற்சிக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரம்னு நினைக்கிறேன். நான் என்னோடய வாழ்க்கையில் இது ரொம்ப முக்கியமான ஒரு நாள், ரொம்ப பெருமையான நாளாகவும் நான் பார்க்குறேன். என்னோட சிறு முயற்சி பேப்பரில் வெளிவர்றதுக்கு காரணமாக இருந்தது உங்களோட ஆதரவாக தான் நான் நினைக்கிறேன். உங்களோட ஆதரவு இல்லாமல் இது சாத்தியமே கிடையாது. என்னோட கனவு மெய்ப்பட்ட மாதிரி என்ன மாதிரி இருக்கிற எல்லாத்தோட கனவும் மெய்ப்படணும்னு நினைக்கிறேன். நம்ம போகிற வழி சரியாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம போகிற இடமும் நல்ல இடமா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய பெரிய நம்பிக்கையாக நான் பார்க்குறேன்.